அனைவருக்கும் வணக்கம். மேட்ச் த ஃபாலோயிங்: CO2, NOx, lead, PB, hydrocarbons. இந்த பக்கம் ground water pollution and particulate in air, global warming, acid rain, an ingredient for the formation of photochemical smoke. ஆன்சர் பார்ப்போம். A வந்து 2, CO2 வந்து 2 global warming, B வந்து 3, NOx வந்து acid rain, C வந்து 1, lead வந்து ground water pollution and particulate in air, D வந்து hydrocarbons, HC வந்து 4, an ingredient for the formation of photochemical smoke. தமிழில் பார்த்தீங்கன்னா CO2 ஸோ புவி வெப்பமயமாதல், NOx வந்து அமிலமலை, காரியம் வந்து நிலத்தடி நீர் மாசுபாடு மற்றும் காற்றில் உள்ள சுற்றுகழுகு மாசு, ஹைட்ரோகார்பன் HC ஒளிவேதியியல் புகைப்பனி உருவாகுவதற்கான ஒரு மூலப்பொருள். நன்றி, வணக்கம்.